ஸ்பைசஸ்க்கு வந்திருக்கோம். ஆர்கானிக் சோப் வச்சுருக்காங்க. இதில் நிறைய ஃப்ளேவர்ஸும் இருக்குது. சாஃப்ரான், குக்கும்பர், முல்தானி மெட்டி, ஜாஸ்மின், ரோஸ், இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. 4 சோப்பு வாங்கினா 100 ரூபா. நேந்திரங்காயிலே பழம், இது நேந்திரங்காயிலே காய், இது சால்ட்டு, இது ஸ்வீட்டு. ஓகே, இது கேஜி வந்து 300 வருதுக்கா. இது கேஜி வந்து 280. சரி, கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்கும். இந்த சைடு இருக்குது ஸ்பைசி, இது ஸ்பைஸ். அது பழம், அது வந்து ஓனர் ஸ்பெஷல் சக்கரை வருது. கப்பை, இது பொட்டேட்டோ சிப்ஸ். கப்பக்கிழங்கு, டேபியோக்கா, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். இது வந்து அதுலேயே ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி. ஆமாம், ஃபிங்கர். தேங்காய் வந்து லிட்டர் வந்து 240 ரூபாயிலிருந்து 300 ரூபா. இது எல்லாமே சேர்ந்தது எவ்வளோ ஒரு பேக்கெட்டு? 100 and 160க்கு அவைலபிளாக இருக்குது. கருப்பட்டி அல்வாமா, கேரட் அல்வா, பைனாப்பிள் அல்வா, ஆரஞ்சு, பேரிச்சம்பழம், ட்ரை ஃப்ரூட்டு, எல்லாம் அல்வா இருக்குது.